Hi friends, I'm Tilak. You can see the Tech Tamil Dads. So, this is a super Picsart editing. That's our output. So, in the Picsart editing, you can see the Picsart editing. Come so, first, you can load the photo. Then, you can select the effects. Swipe the black noise option. So effects will nadiye filters provide panirupanga but namma theviyana filter pathina black noise adhu bnw and the filter ku vaanga so adula mele erase option irukum click panikonga mele pathina top erase option irukum click panniittu face la irukra and the filter erase panidunga adhu mele unga skin tone la irukra ella filter ayum vandu total erase panidunga so tappa erase panta kuda namma vandu repair tool vechi namma idu panikalam keela adukana size irukum brush oda size adha adjust panikonga. So, if you want to erase extra, you can use the restore option. You can use the restore option. Otherwise, size of the adjust restore option. So, the blue shade is shed color. So, you can use the restore option. So, full of the skin tone, create hair color. You can use the filters to apply the filters. So, உங்களோட skin tone and hair எல்லாத்துலயுமே இருக்க இந்த filters-அ வந்து ஃபுல்லா ரிமூவ் பண்ணீங்கன்னா அப்பவே உங்களுக்கு அந்த இமேஜ் பார்க்க ரொம்பவே ஒரு கிளாரிட்டியாவும் ரொம்பவே ப்ரொபஷனலாவும் தெரியும். சோ நீங்க அது மாதிரி எடிட் பண்ணி வெச்சுக்கோங்க first. அடுத்து திரும்ப effects-லயே இன்னொரு option apply பண்ணனும். சோ effects திரும்ப select பண்ணுங்க. Select பண்ணிட்டு swipe பண்ணிவாங்க. சோ இந்த இடத்துல நீங்க swipe பண்ணி வரும்போது இங்க ஒரு option இருக்கும் உங்களுக்கு. சோ exactly in the option filter enga irukku the in the filter da adavud in the filter pathina da inge irukku in the exact ana filter vandu second filter in the filter apply panikonga and the rendu filter romba super ah irukum so idhula the fade level irukla adha vandu neenga idhu mari kammi panni vechukonga 40% in the range kammi panni vechutingna ipo super ah effect irukum thumba effects ku ponga illa vintage mari lamo adha mari filter irukum. So, அந்த filter வந்து கண்டுபிடிங்க கொஞ்சம் பின்னாடி இருக்கும் actually. So, இந்த filter நீங்க second filter இந்த filter அடுத்த filter lamo filter. So, அந்த filter apply பண்ணீங்கனா உங்களுக்கு அந்த vintage வந்து நம்ம கொண்டு வரலாம். So, அது மாதிரி கொண்டு வரும்போது உங்களுக்கு இன்னும் பார்க்க ரொம்பவே நீட்டா ரொம்ப சூப்பரா இருக்கும். So, இதுல வந்து கீழ இருக்க எல்லா அமௌண்டையும் வந்து டிக்ரீஸ் பண்ணிக்கலாம் இதுல. இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணி எல்லா அமௌண்ட் டிக்ரீஸ் பண்ணிட்டு vintage மட்டும் வெச்சுக்கோங்க. அதை மட்டும் கொஞ்சம் இது மாதிரி percentage வச்சு உங்க போட்டோஸ்க்கு ஏத்த மாதிரி எடிட் பண்ணிக்கோங்க. இப்போ இது மாதிரி எடிட் பண்ணி முடிச்ச உடனே ஓகே கொடுத்துக்கோங்க. So, if you look at the look and clarity, you can use stickers option. Use this is glowing butterfly. So, this is the blue butterfly. Select. So, now you can use the stickers. So, that is why stickers add sticker. You can check the blue butterfly. So, now you can use the flip option. You can use the rotate option. Flip option. Sorry, flip and flip and rotate. You can use the place பண்ணிக்கோங்க சோ இன்னும் இத கொஞ்சம் பார்க்க ரொம்ப லுக் ஆக்கிறதுக்காக இன்னும் சில பாத்தீங்கன்னா இன்னும் மூணு இருக்கு glowing butterfly இருக்கு சோ அதையும் நீங்க யூஸ் பண்ணலாம் சோ இதையும் நீங்க ஒரு இடத்துல வச்சுக்கலாம் சோ இது உங்களுக்கு பார்க்க நீட்டா இல்லனா நீங்க இன்னொரு மெத்தட் உங்களுக்கு சொல்றேன் அதை யூஸ் பண்ணி நீங்க எந்த butterfly வேணா நீங்க வந்து glow பண்ண வச்சுக்கலாம் சோ உங்களுக்கு வந்து இதுல நிறைய yellow butterfly கூட கொடுத்துருப்பாங்க அத கூட நீங்க place பண்ணுங்க இன்னும் கொஞ்சம் பார்க்க ரொம்பவே லுக் ஆகும் என்னோட thumbnail பாத்துるீங்க அந்த சைடுல first explain பண்ணும்போது இருக்க இமேजेसல பாத்துるீங்க அது yellow butterfly யூஸ் பண்ணிருப்பேன். So, this is my blue butterfly place. So, this is the blue butterfly. Look at the look. So, this is the correct one. So, this is my flip, panni, rotate, panni, correct position. You can see the butterflies. You can see the full image. So, now we have the normal butterfly. This is glowing butterfly. Just stickers on the butterfly. So butterfly அப்படி search பண்ணேனே உங்களுக்கு தேவையான butterfly எடுத்துக்கோங்க இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த butterfly எடுத்துட்டேன் blue butterfly எடுத்து flip பண்ணி நான் அந்த சைடுல place பண்ணிக்கிறேன் இந்த இடத்துல வச்சுக்கலாம் கீழ இருக்க butterfly கொஞ்சம் down பண்ணி வச்சுக்கலாம் so இப்போ flip பண்ணியாச்சு so இப்போ இந்த butterfly கரெக்ட்டா place பண்றேன் place பண்ணிட்டு அது கீழ இருக்கத கொஞ்சம் move பண்ணி வச்சுக்கிறேன் so இப்போ பாத்தீங்கன்னா அடுத்து glowing effect அப்படிங்கறத நீங்க டைப் பண்ணலாம் glow light so type panna rendu bluish light keela onnu irukku mele onnu irukku adu endume neenga use pannalam just endha object and object butterfly edhu menumo adu mele vechukonga adoda keela pathinga adukku option irukum screen overlay adu mari so idhula indha
இந்த கீழே இருக்கிறத நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணால் உங்களுக்கு எது ரொம்ப நீட்டாக தெரியுதோ அதில் வச்சுக்கோங்க. இல்லை எக்ஸாம்பிளுக்கு இல்லை ஓவலே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ஸ்க்ரீன் இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அதோட லைட்ஸ் வந்து குறையும். ஸோ இப்போ இன்னொரு ப்ளூயிஸ் யூஸ் பண்ணுறேன். ஸோ இதையும் நான் இங்கே வச்சு காமிக்கிறேன், உங்களுக்கு இந்த க்ளோயிங் எஃபெக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. ஸோ கீழே இருக்கிற ஸ்க்ரீனில் வச்சா இப்போ இது மாதிரி கொஞ்சம் க்ளோ அதிகமாக இருக்குது. இதுவே ஓவலேயில் வைக்கும் போது கொஞ்சம் லுக்காக இருக்குது ஆக்சுவலாக. ஸோ அதோட க்ளோ எஃபெக்ட்டும் நீங்கள் ரீசைஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த ஃபோட்டோவை நான் ஃபஸ்ட்டு காமிச்ச ஃபோட்டோ மாதிரி தமிழில் இருக்கிற ஃபோட்டோ மாதிரி நீங்கள் க்ரியேட் பண்ணலாம். இது மாதிரி உங்களுக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ரொம்பவே லுக்காக வந்து நீங்கள் பிக்ஸார்ட்லேயே எக்கச்சக்கமான ஸ்டிக்கர்ஸ் யூஸ் பண்ணி இது மாதிரி க்ளோயிங் எஃபெக்ட்லாம் நீங்கள் பார்க்கலாம். இந்த ஹார்ட் டீம் அது மாதிரிலாம் வைப்பாங்க. ஜஸ்ட் ஒரு ஐடியா தான், க்ரியேட்டிவிட்டியாக நீங்கள் ஓனாக நீங்கள் க்ரியேட் பண்ணி பாருங்கள். ஸோ க்ரியேட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவுட் புட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். நிறைய ஸ்டிக்கர்ஸ் இது மாதிரி இருக்குது பிக்ஸார்ட்டில். ஸோ ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள், சேவ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பார்த்தா இந்த பிக்ஸார்ட் எடிட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஏதோ டெக்னாலஜி டவுட் இருந்துச்சுன்னா ஜஸ்ட் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கான வீடியோஸ் நான் சீக்கிரம் போஸ்ட் பண்ணுவேன். ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் திலக், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டெக் தமிழ் டாட்ஸ்.